எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? Many times we think that we are not special and others are doing something better. பல நேரத்தில் நமக்கு எந்த திறமையும் இல்லை, மற்றவங்கெல்லாம் நல்லபடியாக இருக்காங்கன்னு நினைக்கிறோம். Sometimes we also think we are superior and think others are nothing. அப்படியும் சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், நம்ம தான் உலகத்திலேயே தலை சிறந்த சிருஷ்டி, மற்றவங்களாம் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபேசியர் 2:10 நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். Ephesians 2:10 For we are God's masterpiece. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எல்லாருமே கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டவங்க தான். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. See what the Bible says. Everyone are created by God. So everyone are talented and everyone are unique. First I will say the story in English, then in Tamil. முதல்ல நான் கதையை ஆங்கிலத்தில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் சொல்கிறேன். There was a small elephant in a forest and it was thinking it was a superior being and the other animals in the forest were very, very meek. So every day it used to go around the forest and break some trees and push things and disturb all the animals. And one day the little elephant was moving in the forest and it was about to pull a big branch from a tree. A little sparrow came to the elephant and said, "Dear friend, don't break this branch because I live here with my family and there are so many birds here residing on the tree." The elephant said, "How can you and I be friend? I am such a gigantic animal and you are such a tiny bird." The bird said, "We are all God's creation. How can you say that you are superior? Why don't we have a race and prove it?" Because after an argument, there was no way to convince the little elephant. The bird said, "We will have a race 4 days later and we both have to fly to the mountain over there. Whoever reaches first will be the superior being." The little elephant accepted without thinking. Then it thought the little bird has tricked it because the little elephant could not fly. But still the elephant said, "Since I am a superior being, let me learn flying." So it went to the hen and asked, "Why don't you teach me flying?" The hen said, "Flying is very easy. You have to climb on a high place and jump from there. Then you can easily fly." The elephant went along with the hen and climbed a high place and jumped from there, watching the hen flying. And you know what would have happened? It nearly broke its bones. And it tried to beat the hen and the hen ran away. Next, the elephant went to the crow and asked to teach him flying. The crow said, "You're not able to fly because of your weight. So you starve for 4 days so that you will be able to fly." The elephant accepted and he did not eat anything for 4 days. And on the 4th day he was not able to open his eyes too. He was so tired. But still he gathered his energy and stood up. It went straight to the eagle and asked, "Dear eagle, why don't you teach me flying?" The eagle said, "It's very easy. Come, let's go to the hilltop and start learning how to fly." The
elephant, in spite of starving for 4 days, gathered all its energy and climbed the hill. The eagle said, "Now jump from here so that you will be able to fly like me." And the elephant was watching the eagle flying, and it wanted to fly. It was ready to jump from there. The little bird came flying to the elephant and said, "Dear friend, Joe, don't jump, because if you jump, you know what will happen. You will lose your life. Now this is the time you have to accept that everyone in God's creation are special. I can fly, you cannot fly. And in the same way, I cannot do the work that you do. So we are unique and we are special. You have to accept it. Nobody is superior." The elephant thought for a minute. It wanted to save its life and also accept the truth. From that day on, the little bird and the elephants were good friends. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குட்டி யானை இருந்துச்சு. அந்த யானைக்கு ஒரு பெரிய நினப்பு, அதுதான் உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு படைப்புன்னு. அதனால இது யாரையுமே மதிக்காது. என்ன பண்ணுன்னா, காலையில் எழும்பின உடனே சாப்பிட்றதுக்காக மரக்கிளைகளை உடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளைகளை சும்மா உடச்சி போடும். அதையும் இதையும் கீழே தள்ளி அந்த காட்டில் ரொம்ப கலாட்டா பண்ணோம். இப்படியே இந்த குட்டி யானை கலாட்டா பண்ணிகிட்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு மரக்கிளையை இழுக்க போகும்போது அதிலிருந்து ஒரு குட்டி குருவி சொல்லிச்சு, "நண்பா, இந்த கிளையை உடச்சிடாத, இதுதான் எனக்கு வீடு. அதே மாதிரி இங்கே நிறைய பறவைகள் தங்கியிருக்கு, அதை உடச்சிடாதன்னு." அந்த யானை சொல்லிச்சு, "இது உனக்கு வீடு, ஆனால் எனக்கு இது விளையாட்டுன்னு." அப்புறம் 2 பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, யார் பெரிய ஆளுன்னு. கடைசியில் அந்த குருவி சொல்லிச்சு, "நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாம். அங்கே இருக்கிற மலைக்கு 2 பேரும் பறந்து போகணும். யார் முதல்ல போய் சேர்றாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு." யோசிக்காமல் இந்த யானை போட்டிக்கு ஒத்துக்குச்சு. கடைசியில் அந்த யானைக்கு ஒரு பயம், ஒருவேளை இந்த குருவி நமக்கு பறக்க தெரியாதுன்றதுனால தான் இந்த போட்டியை வச்சுதோ, எப்படினாலும் நம்ம பறக்க படிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நேராக கோழிக்கிட்ட போய், கோழி எனக்கு பறக்க சொல்லிக்கூடன்னு கேட்டுச்சு. கோழி சொல்லிச்சு, "அது ரொம்ப சுலபமாச்சே, ஒரு உயர்ந்த இடத்துல ஏறி அங்கேருந்து குதிக்கணும், அப்படியே நம்ம பறந்துடலான்னு." அந்த கோழி அந்த யானையை கூட்டிகிட்டு போச்சு. யானை கஷ்டப்பட்டு அந்த உயர்ந்த இடத்துல ஏறுச்சு. முதல்ல அந்த கோழி குதித்து அழகாக பறந்து வந்தது. அதே மாதிரி அந்த யானையும் குதிச்சுது. ஆனால் என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், எலும்பு மட்டும்தான் உடையலை. அந்த கோழியை அந்த யானை அடிக்க போச்சு, ஆனால் கோழி தப்பிச்சு ஓடிருச்சு. அடுத்ததாக இந்த யானை ஒரு காக்கா கிட்ட போய் எனக்கு பறக்க சொல்லிக்கூடன்னு கேட்டுச்சு. அந்த காக்கா சொல்லிச்சு, "நீ ரொம்ப குண்டாக இருக்கிற, அதனால தான் உன்னால் பறக்க முடியல. 4 நாள் நீ எதுவுமே சாப்பிடாத, உடம்பு குறைஞ்சிரும், அப்புறம் நீ பறக்கலான்னு." அதே மாதிரி 4 நாள் அந்த யானை எதுவுமே சாப்பிடலை. 4ஆவது நாள் அதால் கண்ணை கூட திறக்க முடியல. அப்புறம் போட்டிக்கு போகணுமேன்ற வேகத்தில் அந்த யானை எழும்பி அப்பையும் விடலை, நேராக கழுகு கிட்ட போய், "கழுகு, எனக்கு பறக்க சொல்லி கொடுன்னு கேட்டுச்சு. அந்த கழுகு சொல்லிச்சு, "பறக்கிறது ரொம்ப சுலபந்தான். அங்கே பாரு, ஒரு சின்ன மலை இருக்குல்ல, அது மேலே முதல் ஏறிட்டு அங்கேருந்து நம்ம குதிச்சோன்னா அப்படியே பறந்துடலான்னு." இந்த யானையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மலை மேலே ஏறிடுச்சு. முதல்ல கழுகு குதித்து அழகாக பறந்து போச்சு. அதை பார்த்தோன்னே யானையும் குதிக்க தயாராச்சு. அந்த குட்டி குருவி ஓடி வந்து யானைக்கிட்ட சொல்லிச்சு, "நண்பா, இப்போ நீ நல்லா யோசிச்சுக்கோ. கீழே குதிச்சனா என்ன ஆகும்னு உனக்கு தெரியும். உன் உயிரை நீ காப்பாற்றிக்கணும். இப்போ நான் சொல்ல வந்தது என்னன்னா, நம்ம எல்லாருமே கடவுளுடைய படைப்பு.
எல்லாருமே தலை சிறந்தவர்கள் தான். உன்னால் செய்கிற வேலையை என்னால் செய்ய முடியாது, அதே மாதிரி என்னால் செய்கிற வேலையை உன்னால் செய்ய முடியாது. எல்லாருமே தலை சிறந்தவர்கள் தான். அதனால் நம்ம நண்பர்களாக இருக்கலான்னு. யானை ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தது. உயிர் பயமும் வந்தது, உண்மையும் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த யானையும் குருவியும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. Let us meet in the next story. அடுத்த கதையில் சந்திப்போம்.